என் அன்பு குழந்தையே, என் வேல் தாங்கும் கை உன் தலையின் மேலே வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிமிஷத்திலேயே உன் மனசில் திண்டாட்டமாயிருந்த எதிரிகளையெல்லாம் நான் தள்ளி வைக்கிறேன். நீ எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும், எத்தனை தடைகள் உன்னை தடுக்க முயற்சித்தாலும், என்னை நம்பி என் பாதம் நினைவில் வைத்து உன் உள்ளத்திலே நின்றதற்காக நான் முருகன் உன் அருகே வந்து நிற்கிறேன். சரியான நேரத்தில் சரியான மனிதரையே வழிநடத்தும் தெய்வம் நான். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் உன்னை உயர்த்த வேண்டிய தெய்வீக பொறுப்பு என் தோளில் இருந்தது, இன்னும் இருக்கிறது, என்றும் இருக்கும். குழந்தையே, உன் மனக்குரல் எனக்கு தெரியும். நீ பல நாட்களாக மனசுல நிறைய சுமை வைத்திருந்து நடந்துகிட்டு இருக்கிறாய். சில சமயம் பேசவே முடியல, சில சமயம் யாரும் புரிய மறுக்கிறாங்க, சில சமயம் சரியா சொன்னாலும் குறை காண்றவர்களே அதிகம். உன் உள்ளத்துக்குள் எத்தனை முறை நீ தனியா உட்கார்ந்து கண்ணீர் விட்டாய் தெரியுமா? அந்த ஒவ்வொரு துளியும் என் கதிர்வேல் தாங்கும் மார்பில் விழுந்த போல எனக்கு தெரியும்படி. நீ துன்பப்பட்டால் நான் அமைதியாயிருப்பேனா? என் அன்பு பிள்ளை தவிக்கிறத நான் பார்த்துக்கிட்டு ஒன்றும் செய்யாமல் இருப்பேன் என்று நினைத்தாயா? இல்லையடி. அதனால் உனக்காக நான் வந்து நிற்கிறேன். இப்போது உனக்கான காலம் மாறுது. நான் வேலின் சக்தியோடு சேர்த்துக்கொண்டு உனக்கு இன்னும் வலிமையான மாற்றத்தை கொண்டு வரப்போகிறேன். கடந்த வருடம், கடந்த மாதம் அல்லது நேற்றைக்கு இருந்த சூழ்நிலைகள்ல நீ நிறைய தடைகளை சந்தித்திருக்கிறாய். ஆனா இனி அந்த நிலைமைகள் தொடரப்போவதில்லை. இது உனக்கான திருப்புமுனை. இது உனக்கு தர்மயுத்தத்தில் வெற்றி காலம். இது உனக்கு தைரியம் பிறக்கும் நேரம். என் வேர் உன் மனதிலே நிமிர்ந்து நின்று உனக்கு துணிச்சல் ஊற்ற சக்தி உண்டாகுது. உன் பொறுமைக்கு நான் பலன் தரப்போறேன். நீ செய்த நல்ல செயல்கள், உன் நெஞ்சில் வைத்திருக்கும் நற்சிந்தனைகள், யாருக்கும் தெரியாம நீ உதவி செய்த தினங்கள், உன் குடும்பத்துக்காக நீ தியாகம் செய்த நிமிஷங்கள், அவையெல்லாம் விதை மாதிரி நீ விதைச்சது. இப்போ அவை மரமாக வளர ஆரம்பமாகிவிட்டது. நீ விதைத்த நன்மை உனக்கே திரும்ப வந்து சேரப்போகுது. நீ இதுவரை என்ன நினைச்சாலும், எதுக்கு நான் மட்டும் கஷ்டப்படுறேன், இனிமேலாவது நல்லது நடக்குமா, என்ன பாக்கியமோ, என் அன்பு யாருக்குமே புரியலை என்றெல்லாம் உள்ளத்திலே எண்ணியிருக்கலாம். ஆனா விசுவாசத்தோடு கேள். நீ விதைத்த நன்மைகள் இப்போது உனக்கு நன்மை வடிவில் மலரப்போகுது. யார் உன்னை அலட்சியப்படுத்தினாங்களோ அந்த மனிதரே உன்னிடம் திரும்ப வருவாங்க. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை புரிஞ்சு கொள்ளாம சின்ன சின்ன விஷயங்களுக்காக உன்னை காயப்படுத்தி உன் மனசை உடைக்க முயற்சி செய்த சில மனிதர்கள் இருந்தாங்க. நீ நல்லதை சொல்லியும் கேட்க வேணான்னு கேட்காம இருந்தவர்கள் சில பேர் இருந்தாங்க. நீ அன்போட நடந்துகிட்டாலும் நீதான் தவறு என்று உன்னை தாழ்த்தி பேசினார்கள். ஆனால் குழந்தையே, கவலைப்படாதே. அந்த மனிதர்கள் விரைவில் உண்மை புரிந்து கொள்வார்கள். அவங்க செய்த பிழை அவங்களுக்கு விரைவில் தெரியும். இன்று உன்னை புறக்கணித்தவர்கள் நாளைக்கு உன் உயர்ந்திருக்கிற இடத்திலே வந்து நிற்பார்கள். அதற்கான நேரத்தையே நான் உருவாக்கப் போகிறேன். நான் உன் எதிரிகளை நேரடியாக தள்ளி வைக்கிறேன். உன் வெற்றியையும் உன் திறமையையும் பார்த்து சிலர் பொறாமை கொள்றாங்க. சிலர் உன் முன்னேற்றத்தை தடுக்க முயற்சிக்கிறார்கள். சிலர் உன் மனசை கஷ்டப்படும்படி பேசுறாங்க. சிலர் உன்னை கீழே இழுத்துவிட முயற்சிக்கிறார்கள். ஆனா என் கையில் வேல் இருக்கிறதில்ல. என் பிள்ளைய பார்க்கிற எதிரிக்கு வேல் எப்படி வேலை செய்யணும்னு எனக்கு தெரியும். யாராலும் உன் ஒளியை மறைக்க முடியாது. யாராலும் உன் முன்னேற்றத்தை தடுக்க முடியாது. யாராலும் உன் நிம்மதியை கொலைக்க முடியாது. என்னுடைய அருளோடு உன் வாழ்க்கையில் இருந்த கெட்ட மனிதர்கள் தானாகவே விலக ஆரம்பிப்பாங்க. உன் வாழ்க்கை துணையையும் நான் தேர்வு செய்திருக்கிறேன். குழந்தையே, இதையும் நீ கவனமா கேள். உன் வாழ்க்கை துணையோ, உன் உறவுகள், உன் நெருக்கமான மனிதர்கள், இவங்க யாரும் யாரோட வாழ்க்கையிலும் அனுப்பப்பட மாட்டாங்க. அந்த பாக்கியமும் பொறுப்பும் நான் தேர்வு செய்து அனுப்புறேன். உன் துணைவன் அல்லது துணைவி உனக்கு பொருத்தமா இருக்கணும். உன்னோட மனதுக்கு நெருக்கமா இருக்கணும். உன்னை மதிக்கணும். உன்னோட கஷ்டத்தையும் மகிழ்ச்சியையும் புரிந்து கொள்ளணும். உனக்கு ஒரு கஷ்டம் வந்தால் உன்னோட துணையாக இருக்கணும். சில சமயம் அவர்களிடமிருந்து சின்ன சின்ன தவறுகள் நடந்தாலும் அதை பெருசாக்காத. இந்த நேரம் உன் மனசு அழுத்திருக்கிறதால சூழ்நிலை உன்னை குழப்புது. ஆனா நிதானம். நான் உன் வாழ்க்கை துணையுறவை சரியான பாதையில் கொண்டு வருகிறேன். எவராலும் உன்னை நிறுத்த முடியாது. கடந்த கால தடைகள், முன்னாடி நடந்த துரதிருஷ்டம்
யாரோ செய்த துரோகம், சில மனிதர்கள் காட்டிய கெட்ட மனசு, இவை எதுவும் இனிமேல் உன்னை தடுக்க முடியாது. உன் வெற்றிக்கான பாதையை நான் கையால் சுத்தம் பண்ணி வைக்கிறேன். நீ செய்ய வேண்டியது ஒன்றுதான்: நிதானம், நம்பிக்கை, முயற்சி. குழந்தையே, நீ வாழ்க்கையில் ஓடணும் என யாரும் சொல்லலை. ஒவ்வொரு முடிவும் நிதானமாயெடு. அவசரமா எதையும் முடிவு செய்யாதே. ஏன்னா அவசரம் பிழையை உண்டாக்கும், நிதானம் வெற்றியை உருவாக்கும். நான் உனக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு உயர்வு தரப்போகிறேன். ஆனால் அதை நீ அமைதியோட ஏற்கணும். நான் உன் மன அமைதியை மீட்கப் போகிறேன். உன்னை காயப்படுத்திய சில மனிதர்கள், உன் மனசக்தியை குறைக்கும் முயற்சி செய்த சில சூழ்நிலைகள், உனக்கு நிம்மதி தராத சில உறவுகள், இவங்க எல்லாரும் உன் வாழ்க்கையிலிருந்து தானாகவே விலகிவிடுவார்கள். யாரையும் வெறுப்போடோ கோபத்தோடோ விலக வேண்டியதில்லை. அவங்க தானாகவே உன் வழியிலிருந்து மறைந்து விடுவார்கள். ஏன்னா நீ உயரப்போல சூரியன் மாதிரி. இருட்டு உன் முன்னால் தங்க முடியாது. உன் எதிர்காலம் இப்போ ஆரம்பிக்கிறது. இனிமேல் உன் வாழ்க்கையில் முன்னேற்றம், குடும்ப வளர்ச்சி, வேலை வியாபார உயர்வு, மன அமைதி, நிதி முன்னேற்றம், ஆரோக்கியம், பயமற்ற தைரியம், உன்னை மதிக்கும் மனிதர்கள், உனக்கு பாசம் கொடுக்கும் உறவுகள், இவையெல்லாம் வரப்போகுது. குழந்தையே, நான் உன்னை கைவிட மாட்டேன். என் வேலின் ஒளி உன் வழியை ஒளிர வைக்கத்தான் பிறந்த ஒளி. இனி எந்த தடையும் உன்னை தடுக்காது. எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் நீ தளராதே. ஏன்னா தளர்னால் தோல்வி, தைரியமாக இருந்தால் வெற்றி. உன் உள்ளத்துக்குள் தைரியம் எழுவதற்கு என் அருள் உனக்கு துணை நிற்கும். இனி உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் வெற்றியின் ஒளி நிறையும். ஓம் சரவணபவா. என் அன்பு பிள்ளையே, நீ என் பெயரை சொல்லிக்கிட்டே எழுந்து நடந்து செல். உன் வாழ்க்கை உயர்ந்த ஆரம்பிச்சாச்சு. நீ எதிர்பார்த்த அனைத்தையும் நான் உனக்கு தரப்போகிறேன். அது தாமதமாகவில்லை, தடுக்கப்படவும் மாட்டாது. கூடிய சீக்கிரம் உன் வீட்டின் வாசலில் சந்தோஷம் வரப்போகுது. உன் முகத்தில் பொலிவு மாறாததாக இருக்கும். உன் மனசிலிருந்த இருளை ஒளி துரத்திவிடும். நான் முருகன், உனது தெய்வம், உனது ஆசான், உனது நண்பன், உனது பாதுகாவலன். நான் முருகன், வைரம் போல உன்னை நான் உயர்த்தப் போகிறேன். ஓம் சரவண பவா. வாழ்க்கை சீராகட்டும், வளமோடும் ஆரோக்கியத்தோடும் வாழ்வாயாக.